ரெண்டு பழைய ஏசி பாருங்க, எப்போ பார்த்தாலும் எக்கச்சக்கமாக கரண்ட் பில் வந்து ஒரே ரோதனையாக போச்சு. அதனால புதுசாக ஒரு ஏசி வாங்கலாம்னு பூர்விகா அப்ளைன்சஸுக்கு போனேன். ஏசினாலே பூர்விகா தானே. இங்கே ஏசிக்குன்னு ஒரு பெரிய செக்ஷனே வச்சிருக்காங்க பாருங்க. சாம்சங், எல்ஜி, ஹையர், டைக்கின், ப்ளூ ஸ்டார், காத்ரேஜ், டாப் பிராண்ட்ஸ், வைட் ரேஞ்சு எக்கச்சக்கமான கலெக்ஷன் ஏசியை பூச்சி வச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற சேல்ஸ் எக்ஸ்பர்ட் நமக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பவர் கன்சப்ஷன், ஏஐ டெக்னாலஜி, டூயல் இன்வெர்டர்னு லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸோட ஒரு நல்ல ஏசியாக நமக்கு பிடிச்சி கொடுக்குறாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க டீட்டெயிலோட. கடைசியாக ஒரு நல்ல ஏசியை பிடிச்சி லைவ் டெமோ பார்த்து வேறு லெவல் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்டோட நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பூர்விகா அப்ளைன்சஸுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச ஏசியை வாங்கிக்கிறங்க. திங்க் ஏசி, திங்க் பூர்விகா.